வெறி வேணும்டா, வெறி வெறி இருந்தா தான் ஜெயிக்க முடியும். சும்மா நெருப்புல குதிச்சுட்டு ஐயோ சுடுதே சுடுதேன்னு அங்கேயே இருந்தீங்கன்னா அங்கேயே சுட்டு சாம்பலாயிடுவேன். எது குறுக்க வந்தாலும் எட்டி உதச்சிட்டு ஓடுறான் ஓடுறான். Zero fans and now we got an army. All the love that they gave me, that's what made me. Let me tell you what my dad really told me. தோத்தாலும் ஜெயிச்சாலும் Hey, hey, மிசைய முறுக்கே. Hey, hey, மிசைய முறுக்கே. மக்களே, நம்ம ஹோல்ஸ் போட்டு பார்த்தா அது பில்லரு, அதனால் காங்கிரீட் ஆளுங்களை போட்டு காங்கிரீட்டில் ஹோல்ஸ் போட்டு அடுத்து எலக்ட்ரிக் லைனை நம்ம டெம்ப்ளேட் அடித்தாச்சு. அப்புறம் யூனிட்டில் இன்கமிங் கொடுக்கணும். அப்புறம் இன்டோர் டு அவுட்டோர் கம்யூனிகேஷனில் நான் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதை கொடுத்துட்டு அப்புறம் இன்டோரை மாட்டியாச்சு. 3 ஹோல்ஸ் போட்டு டெம்ப்ளேட் அடித்தாச்சு.